Hi friends, let's welcome to Mekan Tamil Mechanical YouTube channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா டிவிஎஸ் ஸ்கூட்டி பெப் CVTi அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன பார்க்க போகிறோன்னா இந்த இன்ஜின் பிளாக்கில் வந்து நமக்கு நாய்ஸ் வந்து க்ரியேட் ஆகுது. இந்த நாய்ஸை வந்து நம்ம எப்படி ரெடியூஸ் பண்ணுறது, இந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணுறதுங்க பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். எந்த இன்ஜின் பிளாக்கில் வந்து எந்த மாதிரி நாய்ஸ் வந்து உங்களுக்கு இப்போ க்ரியேட் ஆகுது, அதை வந்து எப்படி ரெடியூஸ் பண்ணுறதுங்க பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். 4-3 கிக் பண்ணால் தான் வண்டி ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பவர்லேருந்து எக்கனாமி மோடுக்கு வந்து ரைஸ் பண்ணி பார்க்குறோம். வண்டி சவுண்டு வந்து ஃபுல்லாகவே வருது. மேக்ஸிமம் வண்டி ஸ்லோ பண்ணவே வண்டி ஆஃப் ஆகுது. ஏன்னா வண்டி வந்து ஃபுல்லாக கிளச்சு வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. மேக்ஸிமம் இந்த மாதிரி சவுண்டு வந்து இன்ஜின் பிளாக்கில் ஏன் வருதுன்னா மெயினாக 2 ரீசன்னால் வரலாம். ஒன்று வந்து கிளச்சில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா மிஸ்மேட்சிங் ஆகலாம், அது ரோலர் வந்து டேமேஜ் ஆகிருக்கலாம், அது கிளச்சுக்குள்ளே வந்து ஏதாவது பேரிங் வந்து ரொட்டேட் ஆகாமல் மிஸ்மேட்சிங் ஆகி பிடிச்சிருந்தா பேரிங் போயிருந்தாலும் இந்த மாதிரி சவுண்டு வரலாம். இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஜின் ஆயில் வந்து ப்ராப்பராக ஃப்ளோ ஆகாமல் இன்ஜின் ஆயிலே சுத்தமாக ட்ரையாக இருக்கிற கண்டிஷனில் வந்து இந்த மாதிரி சவுண்டு வரும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்ஜின் பிளாக்கில் கடக்குன்னு சவுண்டு வந்துகிட்டே இருக்கும். அது வந்து என்ன ப்ராப்ளம்னு நாம் இப்போ கிளச்சு கவர் கழட்டி நாம் இப்போ பார்க்கலாம். கிளச்சு கவரில் பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே ஸ்க்ரூ தான் இருக்கும். ஸ்க்ரூ வந்து நாம் எப்போவுமே ஸ்டார் பிட்டு போட்டு தான் கழட்டணும். ஸ்டார் பிட்டு போடாமல் கழட்டிங்கன்னா அது வந்து மழுகிடும். அப்புறம் நம்ம கவர் வந்து கழட்டுறது வந்து கஷ்டமாயிடும். கவர் ஏன் கஷ்டமாகுதுன்னா நம்ம வெட்டியே தான் எல்லாமே எடுத்தாகணும். ஸோ ஸ்டார் பிட்டு போட்டு நல்லா ஃபோர்ஸ் கொடுத்து நீங்கள் கழட்டினீங்கன்னா மட்டும்தான் இந்த ஸ்டார் ஸ்க்ரூ வந்து கழட்ட முடியும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏர் ஃபில்ட்ரு ஸ்க்ரூ 2 வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஒன்றை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. 2வது ஸ்க்ரூ 2 ஸ்க்ரூ இருக்குது ஏர் ஃபில்ட்ருலேயே. ஸோ 2 ஸ்க்ரூ நான் வந்து இப்போ ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸ்கூட்டி பெப்பு கிளச்சு கவரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் 8 ஸ்க்ரூ வரும். இந்த 8 ஸ்க்ரூ வந்து நம்ம கழட்டினா மட்டும்தான் கிளச்சு கவரை வந்து நம்ம இப்போ வெளியே எடுக்க முடியும். இந்த ஸ்க்ரூவெல்லாம் ரிமூவ் பண்ணலாம். இப்போ வந்து இது பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்குது. இதை வந்து பிட்டு வச்சு தான் நம்ம கழட்டணும். பிட்டை வச்சு ஃபஸ்ட்டு சுற்றியில் கொட்டி அதுக்கப்புறம் தான் நம்ம கழட்ட முடியும். ஸோ பாருங்கள், ரொம்ப டஃப்பாக இருக்குது கழட்டுறது. ஸோ கேர்ஃபுல்லாக ஸ்லிப் ஆகாமல் நம்ம ஸ்க்ரூ கழட்டி ஆகணும். இப்போது வந்து எல்லாமே கேர்ஃபுல்லாக தான் கழட்டி ஆகணும். ஃபஸ்ட்டு கழட்டிக்கலாம். நாம் எல்லா ஸ்க்ரூவும் கழட்டினதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து கிளச்சு கவரை ரிமூவ் பண்ணிக்கலாம். கிளச்சு கவர் ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா ஸ்க்ரூவும் கழட்டிக்கலான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கங்க. மொத்தம் 8 ஸ்க்ரூ இருக்குது. 8 ஸ்க்ரூவும் ரிமூவ் பண்ணிக்கலாம். மேலே ஒரு ஸ்க்ரூ வந்து இருக்கும். அந்த ஹோல்ஸ் வழியாக பிட்டு வந்து எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஸ்க்ரூ இருக்கும். சப்போஸ் இல்லாமே இருக்கும். மேக்ஸிமம் அது வந்து போடுறதான் நல்லதாக இருக்கும். இங்கே வந்து இதில் போடாமல் இருக்குது. ஸ்க்ரூ வந்து விட்டுருக்காங்க. வெறும் ஹோல்ஸாக மட்டும்தான் இருக்குது. ஸ்க்ரூ வந்து போடலை. ஓகே, நம்ம இப்போ கிளச்சு கவரை ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்க்ரூவையும் கழட்டிட்டு எல்லா ஸ்க்ரூவும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கிளச் கவர் வந்து டிஸ்மேண்டில் ரிமூவ் பண்ணுவோம். இன்னும் ஒரு ஸ்க்ரூ வந்து இருக்குது ஏர் ஃபில்டருக்குள்ளே. ஏர் ஃபில்டர் ஸ்க்ரூவையும் கழட்டிட்டு நாம் இப்போ வந்து கிளச்சு கவரை வெளியே எடுப்போம். ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கிளச்சு கவர் வந்து கழட்டி எடுப்போம். கழட்டி எடுத்தாச்சு. இதுதான் கிளச்சு கவரு. கீழே உங்களுக்கு இப்போ ஷோ பண்ணுறதா கிளச்சு கவரு. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சின்ன கியர் வீல் மட்டும்தான் நீங்கள் கிக் பண்ணும்போது ஃப்ரண்ட்டு அந்த கிராங்க் கேஸ் கியரில் என்கேஜ் ஆகும். என்கேஜ் ஆகி தான் நமக்கு கிராங்க் ஷாஃப்ட் சுற்றி தான் வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து நாம் இப்போ வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். நாய்ஸ் எப்படி இருக்குதுன்னு ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். வண்டி ஸ்டார்ட் ஆகுது. நாய்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெல்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். இந்த ஸ்கூட்டி பெப்பில் வந்து இந்த ஸ்கூட்டி எல்லா ஸ்கூட்டிலையுமே பெல்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் ஆகும். நாம் எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ண தேவையில்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். இப்போ பிரேக் அப்ளை பண்ணியிருக்கோம். அதனால் நமக்கு டிரான்ஸ்மிஷன் வந்து வீலுக்கு போகல. வண்டியோட இன்ஜின் நாய்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னுமே அந்த நாய்ஸ் வந்து கண்டினியூஸாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த நாய்ஸை வந்து எப்படி ரெடியூஸ் பண்ணலாம். இப்போ கிளச்சு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் இருக்குது. நாம் ரொட்டேட் பண்ணால் ஃபுல்லாகவே ஃப்ரீயாக இருக்குது. டிரான்ஸ்மிஷன் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இன்ஜின் ஆயில் தான் செக் பண்ணி ஆகணும். ஸோ நாம் இன்ஜின் ஆயில் வந்து இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். லெவல் நெட்டை பார்த்தா லெவல் நெட்டுக்கு ஆயில் வந்து டச்சே ஆகலை. ஸோ லெவல் நெட்டு கீழே வந்து ஆயில் கிடக்குது. ஸோ நாம் இதை வந்து போட்டு விட்டுட்டு நாம் இன்ஜின் ட்ரெயின் நெட்டை கழட்டி உள்ளக்க ஆயில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம்.
ட்ரெயின் நெட் எப்படி கழட்டுறேன்னா பாட்டமில் எல்என் கீ போட்டு கழட்டுற மாதிரி தான் இருக்குது. எல்என் கீ போடுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த நெட்டை வந்து லைட்டாக தட்டி விட்டுக்கணும். ஃபுல்லாக டஸ்ட்டு ஃபார்ம் ஆகி அப்படியே பிடிச்சிருக்கும். எல்என் கீ வந்து ப்ராப்பராக போட்டு ப்ராப்பராக கழட்டினா தான் இது வந்து கழடும். எல்என் கீ ப்ராப்பராக போடலைன்னா இந்த மாதிரி தான் ஸ்லிப் ஆகும். ஸோ ப்ராப்பராக போட்டு கழட்டுங்க, ஸ்லிப் ஆகாத கழட்டுங்க. எல்என் கீ போட்டு கழட்டும்போது ஒரு லென்த்து லாடு போட்டு நீங்கள் கழட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்கும். இப்போ லூஸ் ஆகிடுச்சு, நம்ம லூஸ் பண்ணி கழட்டுவோம். ட்ரெயின் நெட்டை கழட்டுவோம். ரொம்ப லூஸ் ஆகிட்டு இருக்குது. ட்ரெயின் நெட்டை கழட்டிட்டு உள்ளே இருக்கிற ஃபில்டரை வந்து நம்ம இப்போ எடுக்கணும். இந்த ஃபில்டரை வந்து எடுத்துகிட்டு நம்ம இப்போ வந்து ஆயில் வந்து ட்ரெயின் ஆகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் ஆயில் வந்து ட்ரெயின் ஆகிட்டு இருக்குது. ஒரு 100 மில்லி தான் ஆயில் வந்து இன்ஜின் பிளாக்குள்ளே இருந்திருக்கு. ஸோ ஆயில் வந்து கம்மியாக இருக்கிறனால கூட இந்த ப்ராப்ளம் வரலாம். இந்த ஃபில்டரை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும் வெளியே. இந்த ஃபில்ட்ரு வந்து பார்த்துட்டிங்க எதுக்குன்னா உள்ள ஆயிலில் வந்து இருக்க டஸ்ட் எல்லாமே இதில் வந்து ஃபில்ட்ரு வந்து அடைச்சிக்கும். இந்த ஃபில்ட்ரு வந்து லாக் ஆகிக்கும். அதுக்கப்புறம் இந்த நெட்டில் பார்த்துட்டிங்க ஒரு ஓரிங் இருக்குது. இந்த ஓரிங் வந்து கண்டிப்பாக போட்டாகணும், இல்லைன்னா ஆயில் லீக் ஆகும். இப்போது இன்ஜின் ஆயிலை ட்ரெயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம ட்ரெயின் நெட்டை போடலாம். ட்ரெயின் நெட்டு போடுறத பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பராக தான் போடணும். டைட்டு வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் டைட்டு வைக்கலாம், ஆனால் கரெக்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தா கரெக்டாக டைட்டு வைக்கணும். ஃபுல் டைட்டு வச்சிங்கன்னா வந்து இன்ஜின் பிளாக்லேயே மரம் போயிட்டால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் லேத்தில் கொடுத்து தான் நாம் த்ரெட்டிங் போட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாமே பண்ண முடியும். ஸோ ப்ராப்பராக டைட் பண்ணுங்கள் ட்ரெயின் நெட்டை. ஓகே, டைட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இன்ஜின் ஆயில் தான் சேஞ்ச் பண்ண போகிறோம். இன்ஜின் ஆயில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம சைடு ரெஃபர் பண்ணுறது பார்த்திங்கன்னா வால்வோ லைன் தான். வால்வோ லைன்லேயே நிறையா இருக்குது, நிறைய கிரேடு. அதாவது சொசைட்டி ஆஃப் ஆட்டோமோட்டிவ் இன்ஜினியர்ஸ் வந்து நிறைய கிரேடு பிரிச்சுருக்காங்க. இன்ஜின் ஆயிலோட கிரேடு வந்து நிறையா இருக்குது. இது வந்து ஒரு டெம்பரேச்சர் பேஸ் பண்ணி இருக்குது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நாம் வந்து 20W40 ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம். ஷாம்பு 40 20W40. அது எப்படி சொல்கிறோன்னா 20ங்கிறது வின்டர் சீசனில் இந்த ஆயிலோட விஸ்காசிட்டி பார்த்துட்டிங்கன்னா 20 இருக்கும். இதுவே சம்மர் சீசன் அதிக டெம்பரேச்சர் இருக்கும்போது, வண்டி வந்து அதிக டெம்பரேச்சர் இருக்கும்போது இதோட விஸ்காசிட்டி பார்த்திங்கன்னா 40 இருக்கும். இதே வந்து 0 to 60 வரைக்கும் இருக்குது. 0ங்கிறது வந்து இது வந்து ரொம்ப உரைநிலையில் வந்து இதோ விஸ்காசிட்டி வந்து 0 இருக்கும். 0ங்கிறது இப்போ வந்து ரொம்ப யூஸ் பண்ணவே மாட்டோம். இது வந்து 60ங்கிறது ரொம்ப டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருக்க வந்து 60ன்னு சொல்லுவோம். ஓகே, நாம் இன்ஜின் ஆயில் வந்து ஊற்றுவோம். ஸ்கூட்டி பெப்புக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் வந்து 750 மில்லி ஊற்றணும். 750 மில்லி ஊற்றினா மட்டும் போதும். இதுக்கப்புறம் இன்ஜின் ஆயில் ஊற்றினதுக்கப்புறம் அதோட கேப்பை போட்டு ஃபுல் டைட் பண்ணணும். ஃபுல் டைட் பண்ணுறது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா அது வந்து பிளாஸ்டிக் ரப்பர் மெட்டீரியல் தான், அது உடையறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து டைட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ப்ராசஸ் முடிஞ்சக்கப்புறம் நம்ம இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறோம். ஆல்ரெடி வந்த நாய்ஸ் வந்து இப்போ வந்து நாய்ஸ் இருக்காது. அந்த ப்ராப்ளம் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த ப்ராப்ளம் வந்து வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.